வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் 485 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. 45 ஹெச்பி வரும். 250 மணி நேரம் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா என்ன ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க. எடுத்தீங்கன்னா உங்கள் பேர்லேயே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டியூவல் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே 95% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. ஏர் கூல்டு இன்ஜின் தான். சைடு கியர் ஆப்ஷன் வந்துடுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆத்தூர் டாப்பு போட்டிருக்காங்க. பம்பர் இருக்குங்க. டாப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தான் வந்து போட்டிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஈச்சர் 485 டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.